தின்று நீங்க மகாமந்திரத்தை சொல்லுங்க. அப்போ அந்த மகாமந்திரம் வந்து நீங்க சொன்ன மாதிரி நம்ம பியூரிஃபைடா சொல்றதுக்கு மார்க்கம் அப்படிங்கிறது. மாதாஜி நீங்க சொன்ன அப்படிதான் மாதாஜி நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஓ கிரேட் மாதாஜி, கிரேட். தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. பாட்டு பாடுங்க. வணக்கம் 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 மாதாஜி. நாம இப்போ ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनी इति नामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம் இப்போ பாட்டு பாடிட்டு जय राधा माधवा कुंज बिहारी, जय राधा जय बिहारी, जय राधा माधवा कुंज बिहारी. जय राधा कुंज बिहारी. जय गोपी जन वल्लभ, जय गोपी जन वल्लभ गिरिवरधारी. जय गोपी जन वल्लभा, जय गोपी जन वल्लभ गिरिवरधारी. यशोदनंदन ब्रज जन रंजन, यशोदनंदन ब्रज जन रंजन. यशोदनंदन ब्रज जन रंजन, यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी. यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी. जय राधा माधवा कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधवा कुंज बिहारी.
जय राधा माधवा कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदानन्दन प्रजनन रञ्जन यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन प्रजनन रञ्जन तीरावनचारी यमुनातीरावनचारी यमुनतीरावनचारी यमुनातीरावनचारी जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ना हरे कृष्ण हरे कृष्ण माताजी हरे कृष्ण माताजी नमस्कार हरे माताजी நமஸ்காரம் மாதாஜி ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் हरे कृष्ण माताजी வாழ்க வளமுடன் माताजी தேங்க்யூ மாதாஜி அண்ட் ஐ விஷ் யூ த சேம் ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா விளக்கம் சொல்லணும் மாதாஜி ஆமா ஆமா 41 முடிச்சிட்டுமா முடிச்சிட்டோம் 41க்கு தான் போகணும் ஆமா அப்படியா 41 தான் நம்ம விளக்கம் தரணும் ஆமா இல்லையா ஆமா ஆமா ஓகே நான்யந்திரமத் பகவதா பிரதான புருஷேஸ்வரா ஆத்மனः சர்வபூதானாம்
பயம் தீவிரம் நிவர்த்ததே. இல்லை அந்யத்ர மற்றபடி, மத் என்னை விட, பகவதி பரமபுருஷ பகவான், பிரதான அப்படின்னா முதன்மையான, பிரதான என்றால் முதன்மையான, புருஷா சோ ஈஸ்வரா பிரகிருதி மற்றும் புருஷா இரண்டினுடைய பகவான். அதாவது ஈஸ்வராத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. இந்த பிரகிருதி இல்லையா, இந்த அப்பரா பிரகிருதி மற்றும் பரா பிரகிருதி இவை இரண்டிற்குமே அதாவது புருஷராக இருக்கக்கூடிய பகவான். ஆத்மனக சர்வபூதானாம், அதாவது ஆத்மனக அப்படின்றது நம்ம உயிர் வாழிகளை பற்றி சொல்றது. சர்வபூதானாம் அனைத்து உயிரினங்களிலும் இருக்கக்கூடிய அந்த ஜீவன். பயம் அச்சம், பயம் என்பது நமக்கு எப்ப வருகின்றதோ அப்போ இன்னொருத்தர் மீது நமக்கு டிபெண்டன்சி உண்டு இல்லையா. நம்ம பேசிக்கலி நமக்கு அந்த பயம் என்ற குவாலிட்டி உண்டு. ஆனா எப்போ பகவானுடைய தாழ் பணிகின்றோமோ அப்ப இந்த பௌதிகத்துல நிகழக்கூடிய எந்த ஒரு செயல்களுக்குமே நாம கண்டிப்பா பயப்படவே மாட்டோம். தவறு இழைப்பதற்கு மட்டும்தான் நாம பயப்படுவோம், வேற எதுக்குமே நாம பயப்படவே மாட்டோம். தீவிரம் அது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா, அதாவது பயங்கரமான, நிவர்த்ததே விளக்கப்பட்டது. எப்ப நம்ம இறைவன் தாழ் பணிகின்றோமோ அப்ப நம்ம கிட்ட இந்த பயம் என்பதும் இருப்பது கிடையாது. எதை பற்றி, இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய செயல்கள், அதனுடைய விளைவுகள், இளையமான அவமானம் எல்லாமே ஒன்று போல நினைக்கக்கூடிய ஒரு பக்குவம். இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே மானம் அவமானம் ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம அவமானப்பட்டிருக்கோம். அவமானப்படாதவர்களே யாராவது இருக்கோமா இங்க? 100% கிடையவே கிடையாது. சூழ்நிலைகள் வேறவா இருக்கலாம், நம்ம தவறே இழைக்காம அவமானப்பட்டிருக்கலாம், இல்ல தவறு இழைத்ததற்காக அவமானப்பட்டிருக்கலாம். இப்படி மான அவமானம் என்பது நமக்கு உண்டு. ஆனா நம்ம ரொம்ப சென்சிட்டிவா எடுத்துக்குவோம் நம்ம இல்லையா. எதுவோ நம்ம இந்த இடத்துல ஒரு அதாவது நித்தியமா பர்மனண்டா வாழ்ற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம அதை மனசுல எடுத்துக்கிறது. we are not going to survive இல்லையா. சோ இன்னொரு உடலை ஏற்கின்றோமோ இல்லை மோட்சகதி அடைகிறோமோ எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் தெரியுமே வழிய நமக்கு தெரியாது. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம எதற்கு சிறு சிறு விஷயங்களை எல்லாம் நாம் பெரிதாக மனசுல போட்டுன்னு அழண்டு இல்லையா. நம்மள யாரோ ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதை நமக்கு கேட்கவே முடியாது. அவங்க அப்படி சொல்லிட்டாங்களேன்ற மனசுல வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா அவங்க நம்மள அவமானம் படுத்திட்டாங்களே அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு எண்ண ஓட்டம் போயிட்டே இருக்கும். ஆனா அந்த எண்ண ஓட்டத்தை நாம ஏற்படுத்தி, அதாவது அந்த எண்ண ஓட்டத்துல நாம உழண்டு கொண்டிருக்கிறத விட, அதை நினைப்பதை விட பகவானை நினைச்சாலாவது நமக்கு அதாவது புண்ணியமாவது கெட்டும் இல்லையா. அதனால எதை நினைக்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும், இதெல்லாம் நம்ம கண்டிப்பா பக்குவமான மனசுக்கு எடுத்துட்டு போகணும். அப்பதான் நம்ம ஒரு பக்தியில நிலை பெறுவதற்கான மார்க்கத்தை நோக்கி நாம சென்று கொண்டிருக்கின்றோம் என்ற அர்த்தம். எது வரைக்கும் நம்ம மன்னிக்கக்கூடிய மனசு இல்லாம இல்லையா, நாம பட்ட அவமானங்களுக்கு நாம எப்பவுமே நினைச்சுட்டே இருக்கோமோ அதனுடைய பாதிப்பு நம்ம உடலுக்கு மாத்திரம் கிடையாது, மனசு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அதனுடைய அதாவது பாதிப்பு என்பது கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால எவ்வளவு பெரிய அவமானமா இருந்தாலும் அதை மன்னிக்க கூடிய மனப்பக்குவத்தை நாம கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். இந்த பக்குவம் எல்லாம் நம்ம பக்தி செய்யும் போதுதான் வரும். சாதாரணமா கண்டிப்பா வரவே வராது. நம்ம எல்லாருமே அத்தகைய சூழல்ல இருந்து வந்தவங்கதான். விட்டு கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை நமக்கு எல்லா சூழ்நிலையுமே நமக்கு கண்டிப்பா வருவது கிடையவே கிடையாது. அதனால அத்தகைய ஒரு பக்குவத்தை நாம ஏற்படுத்தி கொள்ளலாம். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த மரணத்தை எதிர்கொள்ளக்கூடிய திறன் கூட அற்றவர்கள் தான் நாம் இல்லையா. மரணம் எப்படி இருக்கும், சில பேர் மரணிக்கும் பொழுது நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அவகாசம் கிடைச்சா அவங்க வாழ்க்கையில எல்லாவற்றுக்குமே பயந்துட்டு இருந்திருப்பாங்க. சோ இறுதியில மரணத்தை கொள்றதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயம் இருக்கும். ஆனா ஒரு காலகட்டம் என்று வரும் பொழுது இங்க இருந்து இந்த வலியை அனுபவிக்கிறத விட போறதே மேல் என்ற அந்த பாவத்தை வெளிப்படுத்துவாங்க. சோ இது அந்த மரண காலத்துல படுக்கையில படுத்து இருக்கிறவங்களுடைய உணர்வுகள் ஆக்சுவலி. சோ இப்படி என்னை தவிர அந்த அத்தகைய ஒரு பயம் கூட நமக்கு இருக்காது எப்போ நாம இறைவன் தாழ் பணியும் பொழுது. என்னை தவிர வேறு பாதுகாப்பை நாடும் எவருக்கும் இல்லையா, அதாவது எவருக்கும் பிறப்பு இறப்பின் பயங்கரமான அச்சம் ஒருபொழுதும் இழக்கப்பட முடியாது. ரொம்ப அற்புதமான வார்த்தை.
எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய தாழ் பணிந்தால் மட்டுமே பயம் என்பது நமக்கு எதை கண்டாலும். நிறைய நம்ம டிவோட்டிஸ், சீனியர் டிவோட்டிஸ் எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கை சூழல்ல இருந்து ஒரு கடினமான சூழல்ல இருந்து வெளியே வந்து எதை கண்டாலும் பயம் பயம் என்று இருந்தவர்கள் இப்ப பயமே இல்லாத ஒரு சூழ்நிலை கூட வந்திருக்கும். இதனால எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு ரட்சிப்பார் இல்லையா? நாம அவருடைய பாதங்கள் படிந்தால் நம்ம அவர் மட்டும்தான் நமக்கு ரட்சணை கொடுக்கக்கூடியவர் என்பதை உணர்ந்து நம்ம எந்த தேவதையும் நாம் வணங்கினாலும் அவர்களும் நமக்கு ரட்சணை கொடுப்பாங்க. ஆனா நம்முடைய இறுதி இலக்கு அவங்களுடைய உலகத்திற்கு நாம செல்வோம். நாம எந்த உலகத்திற்கு சென்றாலும் மீண்டும் ஒரு பிறப்பை நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் பிராக்டிக்கல் நாலேஜ் இல்லையா? அப்படி பிறந்த பிறகு நம்ம மரணத்தை நாம ஸ்வீகரித்து தான் ஆக வேண்டும். அதையும் நம்ம தவிர்க்க முடியாது இல்லையா? சோ இப்ப இந்த பிறப்பு இறப்பை நாம வந்து அவாய்ட் பண்ணணும்னா எல்லாம் வல்ல இறைவன் அவர் ஒருத்தருடைய பாதங்களை நாடினால் ஒழிய வேற எந்த தேவதையை நாம வந்து நாடினாலும் மீண்டும் கண்டிப்பாக பிறவி இருக்கும். சோ அப்ப அந்த மரணத்தை வெல்லக்கூடிய அந்த இது வந்து செயலில் நாம ஈடுபட வேண்டும். அது ஒரு இறப்பின் பயங்கரமான அச்சம். இது கண்டிப்பா உண்டு. நமக்கே ஒரு அதாவது ஒரு உடல்ல உபாதை வந்து அதாவது நம்மளால பேலன்ஸ் பண்ணிக்க முடியாத ஒரு சூழல் வரும்போது இதுதான் மரணமோன்ற ஒரு ஃபீலிங்கை கூட ஏற்படுத்தி தலையை சுத்தி நம்ம விழுந்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த தலையை சுத்தும் பொழுது நமக்கு வந்து எஸ் இதுதான் என்னவோன்ற ஒரு ஃபியர் கூட நமக்கு வர்றதுக்கு சான்சஸ் உண்டு இல்லையா? ஆனா இது எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்கம் எல்லாம் வல்ல இறைவனை வந்து நம்ம வணங்கும் பொழுது எஸ் மரணம் தானே, ஒரு நாள் நாம போக வேண்டியதுதான் அப்படின்னு சர்வசாதாரணமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை நம்மளால வந்து வரவழைத்து கொள்ள முடியும். ஏனென்றால் நானே எல்லாம் வல்ல இறைவன். இதை யார் எடுத்துரைக்கிறது? கபிலதேவர் சொல்கின்றார் இந்த இடத்துல. எல்லாம் வல்ல இறைவன் பரமபுருஷன் ஆவேன், த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், புருஷோத்தமன் ஆவேன் நான். எல்லா படைப்பின் உண்மையான மூலம், அதாவது மூலம் இன்டைரக்டா தான் நம்ம இவங்க எல்லாரும், அதாவது டைரக்டா நம்ம அவரை பார்க்கலனாலும் இன்டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா அனைத்திற்கும் மூலமாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் அவர் ஒருத்தரே. எல்லா ஆத்மாக்களின் பரமாத்மாவும் ஆவேன். இதை விட ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் வேற என்ன இருக்கு இல்லையா? சோ வேத சாஸ்திரங்கள்ல வந்து ஸ்வயம் பகவானே நிறைய இடங்கள்ல, பகவத்கீதையில கூட அதுதான் சொல்றார் பகவான் இல்லையா? சொன்னால எல்லாவற்றிற்கும் மூலம் நானே, எல்லா ஆத்மாக்களுடைய பரமாத்மாவும் நானே அப்படின்னா இந்த ஜீவனை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவும் நானே ஆவேன்னு சொல்லிட்டார். அவரின்றி நாம் இயங்கவே முடியாது. அவரை மாதிரி நெருங்கமான அதாவது இருப்பிடம் யாருக்குமே கிடையாது. நாம் நினைக்கிறோம் நம்ம வந்து மனைவி மீது கணவனும், கணவன் மீது மனைவியும், தாய் பிள்ளைகள் மீதும் வந்து வைத்திருக்கக்கூடிய அன்பு, அதாவது நாம தான் அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அவர்களை விட ரொம்ப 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 நெருக்கமா இருக்கிறது யாரு? நம்மளோட எல்லாம் வல்ல இறைவன் அவர் தான். ஆனா அவர் இருக்கிறத நாம உணர்றதுக்கு முயற்சி செய்வது கிடையாது. ஆனால் ஒரு முறை நாம் அதை உணர்ந்து விட்டாலே நிறைய செயல்பாடுகள்ல பகவான் நம்மளோட இருக்கார் என்ற அந்த சூழ்நிலை வந்து நம்மளால உணர வைப்பார். அப்ப அந்த நம்பிக்கையை வந்து நம்ம அப்படியே கட்டியா புடிச்சுக்கணும். வி ஷுட் நெவர் லீவ் இல்லையா? எப்படி ஒரு கயிறு வந்து தொங்கின்னு இருக்கு இல்லையா? அந்த கயிறை நம்ம கெட்டியா பிடிச்சிட்டு என்ன பண்ணணும்? மேல ஏறிடும். அதை என்றைக்கும் நாம விட்டு விடவே கூடாது. ஒரு முறை நமக்கு நம்பிக்கை வந்து விட்டால் அதை நாம என்றைக்கும் விட்டு விடவே கூடாது. ஒருவர் பகவானின் தூய பக்தராக இருந்தால் அன்றி இல்லையா பிறப்பு இறப்புகளின் சுழற்சி நிறுத்தப்பட இயலாதது என்று இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது இல்லையா? Only the devotee of the Bhagavan will be able to come out of the birth and death cycle இல்லையா? அவருடைய பக்தர் அற்றவர்கள் நம்ம எந்த தேவதையை வணங்கினாலுமே நாம மரணித்த பிறகு அவர்களுடைய உலகத்திற்கே சென்றாலும் கூட அங்கேயும் சில காலம் தங்கிவிட்டு நம்முடைய புண்ணியங்கள் எல்லாம் கழிந்த பிறகு மீண்டும் இந்த புவியில வந்து நாம நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு மனிதனாகவோ விலங்காகவோ எந்த ஒரு நிலையிலும் நாம வந்து, ஏன்னா மரணிக்கும் பொழுது இப்ப ஜடபாரதர் கூட நல்ல புண்ணிய காரியங்கள் செய்தவர் தான் இல்லையா? ஏன் அவர் வந்து மானாக பிறக்க வேண்டும்? அவர் மரணிக்கும் தருவாயில் எதை எண்ணினாரோ அதுவாகதான் ஆகினார். அதனால அவர் என்ன கெட்டவரா விலங்கு ஆகிறதுக்கு அப்படின்னு நம்ம ஒரு கொஸ்டின் கேட்போம் இல்லையா? சோ த கண்டிஷன் அப்ளைட் இஸ் வாட்? மரணிக்கும் பொழுது நாம் எதை எண்ணுகின்றோமோ நாம் அதுவாகத்தான் ஆவோம். அதனால அந்த மரணிக்கும் பொழுது நம்ம மேன்மையான பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணினால் அவர் திருப்பாதங்களை சேர்வதற்கு நமக்கு பிராப்தம் கிட்டும். ஆனால் அதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். ஹரிம் வினா நா ஸ்ருதிம் தரந்தி என்று கூறப்படுகின்றது. ஹரிம் வினா, அதாவது வினா நா அப்படின்னாக்கா
நம்ம ஹரின்னா பகவானுடையது. ஸ்ருதிம் தரந்தி, அவருடைய பக்தர் அல்லாத ஒருவர் வந்து நான் ஸ்ருதிம் தரந்தி, அதாவது பகவானுடைய திருப்பாதங்களை கண்டிப்பாக நம்ம சேர முடியாது. அப்படின்னா பிறப்பு இறப்பு சக்கரத்தை நம்ம வெல்ல முடியாது, அந்த சுழற்சியில வந்து நாம கண்டிப்பா வந்து நிறுத்த முடியாது என்றதை வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் அதாவது பரமபுருஷ பகவானால் ஆதரிக்கப்பட்டால் அன்றி அவருடைய சப்போர்ட் நம்ம கண்டிப்பா தேவை. அவருடைய ஒருத்தர் சப்போர்ட்டாலதான் நம்ம எல்லாவற்றையுமே நம்ம வந்து பக்குவமா செயல்படுத்த முடியும். அவருடைய ஒருத்தருடைய சப்போர்ட் இல்லைன்னா நாம கொலாப்ஸ் தான் ஆயிடும். ஸோ வி வில் பி ஒரு சூழ்நிலையிலுமே நாம என்ன பண்ணுவோம், நம்ம மனசுக்கு அந்த சமயத்துல வந்து உந்துதல் என்ன ஏற்படுகின்றதோ, மன உளர்ச்சியா இருக்கலாம், இல்ல வந்து உத்வேகமா இருக்கலாம், அந்த அந்த பேர் ஆனந்தத்தை, அதாவது ஆனந்தமா இருக்கக்கூடிய நிலையில வந்து நம்ம வந்து அகம்பாவத்தை வெளிப்படுத்தலாம் இல்லையா. ஆனா உண்மையிலே பகவான் உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்து நம்ம ஆத்ம ரூபத்தை உணரணும், பகவானுடைய திரு பாதங்களை சேவிக்கணும்ன்ற அந்த பக்தி பாவத்தை நாம வந்து ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்தே நமக்கு அதாவது ஆதரவு என்பது கொடுக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஆதரவு இல்லை என்றால் ஒருவர் பிறப்பு இறப்பின் சுழற்சியை மீறவே முடியாது, கண்டிப்பா மீண்டும் பிறவி. அதே கருத்து தான் இந்த இடத்துல உறுதிப்படுத்தப்படுகிறது. ஒருவர் தன்னுடைய சொந்த முழுமை பெறாத புலன்களின் கற்பனையால், அதாவது புலன்கள் எல்லாம் இன்னும் பக்குவம் அடையல, தெய்வீகமான நிலை அடையவில்லை இல்லையா. எப்ப அது தெய்வீகமான நிலை அடையும், நம்ம சமாதி நிலையில் வந்து நம்ம பகவானை வந்து ஹிருதயத்துல வந்து நிறுத்தி சதா சர்வகாலமும் அவருக்கு நாம திருத்தொண்டு, அதாவது பக்தி சிரவணமோ கீர்த்தனமோ இல்ல ஸ்மரணமோ ஏதோ ஒண்ணு செய்துட்டே இருக்கும். இது வந்து ஸ்மரணம் செய்வது என்பது மனசுக்குள்ளேயே நாம வந்து எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் பகவானை வந்து கண்டிப்பா நம்ம வந்து வழிபட்டு கொண்டே இருக்கலாம். அவருடைய நாமங்களை சொல்லி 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 நாம அவருக்கு நம்ம கண்டிப்பா அவருடைய நம்ம ஹிருதயத்துல இருந்து கொண்டு அவர் தாமரை பாதங்களை நாம கண்டிப்பா சேவிச்சுட்டே இருக்கலாம் இல்லையா. ஒருவர் அப்படி அந்த சேவிக்கும் பொழுது அவருடைய புலன்கள் அப்படின்னா அவங்க பார்க்கக்கூடியது எல்லாமே வந்து ஒரு தெய்வீகமான நிலையில இருந்து கொண்டு பார்ப்பார்கள். அடுத்து கேட்பது எல்லாமே தெய்வத்தை பற்றி கேட்பார்கள், பேசுவதும் அவரை பற்றி தான் பேசுவார்கள், அதாவது நுகர்வதும் பகவானுடைய பிரசாதத்தை நுகர்வார்கள். இப்படி அனைத்துமே அவருக்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் வந்து ஈடுபடும் போது இந்த அதாவது ஞானேந்திரியங்கள் இல்லையா, இந்த கர்மேந்திரியங்கள் எல்லாமே புலன்கள் செயல் எல்லாமே பக்குவம் அடைந்து இல்லையா அவர் வந்து ஒரு தூய பக்தர் என்ற நிலையில வந்து அமைகின்றார். ஆனால் ஒருவர் அந்த நிலையை அடையாத பொழுது அப்படின்னா இந்த புலன்கள் எல்லாம் இன்னும் பக்குவம் அடையவில்லை, இன்னும் பக்குவம் ஆயின்னு இருக்கக்கூடிய ப்ராசஸ்ல தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கற்பனையால வந்து பரம சத்தியத்தை புரிந்து கொள்ளும் முறையை மேற்கொள்ளலாம், அல்லது யோக முறையால் ஒருவர் தன்னை அறிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். தியான பயிற்சி செய்யும் பொழுது தன் ஆத்மஸ்வரூபத்தை காணக்கூடிய பாக்கியத்தை அந்த அந்த அதாவது யோகி வந்து பெறுகின்றார். இல்லை என்றால் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளும் பொழுது, ஒன்றை அவர் வாசித்து புரிந்து கொள்ளும் பொழுது அவருடைய கற்பனையால் வந்து இப்படி இருக்கும் என்று அவரால் வந்து யூகிக்க முடியும். சோ ஞான யோகி தியான யோகி இருவருமே, ஆனால் அவர் என்ன செய்தாலுமே பக்தியில வந்து நிறைவடையவில்லை என்றால் பரமபுருஷ பகவானிடம் சரணடையும் நிலைக்கு வந்தால் அன்றி பகவானுடைய திருப்பாதங்களில் சரணாகதி அடைய வேண்டும் என்ற பாவத்தை அவர் வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளவில்லை என்றால் எந்த வழியும் அவருக்கு வீடு பேற்றினை தராது, அவருக்கு மோட்சம் என்பது கண்டிப்பா கிடையாது. அப்படி என்றால் விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் கண்டிப்புடன் பின்பற்றுவதால் தவத்தையும் துறவையும் மேற்கொள்வதால் முயற்சி வீணானதா என்று ஒருவர் கேட்க முடியும். ஆனால் அது வீண் கிடையாது. ஆனால் அவ்வாறு செய்ய செய்ய ஒரு பர்டிகுலர் டைம் வரும்போது நாம பக்தியின் தரப்புல செல்வதற்கான மார்க்கமும் வந்து கிடைக்க பெறுகிறோம். ஆனா அது அந்த முழுமையான யோகி வந்து மீண்டும் ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் பிறக்கக்கூடிய பிராப்தத்தையும் பெறுகிறார் இல்லையா. ஸ்ரீமத் பாகவதத்துல தரப்படுகிறது 10வது கேண்டோல வந்து அதாவது சம் ஸ்லோகம், இது வந்து 2.32 அது. ஸோ இந்திரிய அரவிந்தாட்ச விமுக்த மானின, அதாவது பகவானும் பிரம்மனும் பிற தேவர்களும் கிருஷ்ணர் தேவகியின் கருவில் இருக்கும் பொழுது பகவானை வேண்டினார். அதாவது பிற தேவர்களுமே அதாவது கிருஷ்ணரை வேண்டினார்கள். தேவகியினுடைய கரு வந்து பகவான் வந்து இருக்கும் பொழுது அன்பான தாமரை கண்கள் உடைய பகவானே, மனிதர்கள் நாங்கள் விடுதலை பெற்று விட்டோம், அல்லது பகவானுடன் ஒன்றிவிட்டோம், அல்லது பகவானாகி விட்டோம் என்ற எண்ணத்தால் செருக்கடைந்துள்ளனர். இது நம்ம அதாவது அந்த காலத்துல அதர்மத்தில் உழன்று கொண்டிருப்பவர்களுடைய கருத்து. நான் சுதந்திரமானவன் இல்லையா, நான் சொல்றபடிதான் எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அகம்பாவத்தை வந்து
செருக்கு கொண்டு இல்லையா. சோ ஆனால் அம்மாதிரி நானே கடவுள் என்று சொல்லக்கூடிய அம்மாதிரி செருக்கடைந்த நினைவில் இருந்தாலும், எக்ஸாம்பிள் கம்சன் இல்லையா, அவர்கள் சிசுபாலன் சிசுபாலன் கூட சொல்லலாம். ஆமா, சிசுபாலன். அவர்கள் அறிவு கூர்மை புகழத்தக்கது அல்ல. அப்படிப்பட்ட அறிவு வந்து என்றைக்குமே வந்து போற்றப்படுவதே கிடையாது. அவர்கள் அறிவு கூர்மை குறைந்தவர். அவர்களின் அறிவு கூர்மை உயர்ந்ததோ தாழ்ந்ததோ தூய்மையானதோ அல்ல இல்லையா. எதுலையுமே கேட்டகரைஸ் பண்ண முடியாது, அவ்வளவு அஜ்ஞானம். தூய அறிவு கூர்மையால் வாழும் ஒரு உயிரினம் நடவதை தவிர வேறு எதையுமே நினைக்கலாகாது. ஒருவர் பக்குவம் அடைந்த பிறகு இறைவன் தாள் பணிவதை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்று எண்ணுவார்கள். ஆனால் அந்த பக்குவம் அடையாதவரை இறைவன் தாள் பணிவது என்பது மிக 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 கடினமானது. அவங்களுக்கு அந்த அதாவது பார்வை கூட கிடைக்கிறதா என்பது மிக மிக சந்தேகம். அதனால் தூய அறிவு கூர்மை மிக்க நல்ல ஒழுக்கமுடைய மனிதரிடமிருந்து உதயமாகிறது. அதாவது நல்ல ஒழுக்கமுடைய மனிதரிடமிருந்தும் அந்த தூய்மையான அறிவு வந்து உற்பத்தி ஆகின்றது என்பது பகவத்கீதையும் வந்து உறுதிப்படுத்துகிறது. பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானமாமாம் பிரபத்தியதே இல்லையா. சோ சுதுர்லப மிக அரிதா மிக மிக அரியதானது என்றது நம்ம பகவத்கீதையில இது 4th சாப்டர்ல தான் வரணும். இது பகுனாம் ஜென்மனாம் அந்தந்தே ஞானாவான்மாம் பிரபத்தியத்தை உற்பத்தி ஆகிறது. சோ பிறவிகளுக்கு பின்னர் உண்மையில் அறிவு கூர்மையில் முன்னேற்றம் அடைந்த ஒருவர் பகவானிடத்துல வந்து சரணடைகிறார். அப்படின்னா ஞானத்தை ஒருவர் அபிவிருத்தி செய்து கொண்டாலும் இறுதியிலே ஞானத்திற்கே மூலப்பொருளா இருக்கக்கூடிய அவரிடத்தில் வந்து சரணடைவதுதான் உத்தமம் என்பதை அவர் உணர்கிறார். சரணடையும் முறை இல்லாமல் ஒருவர் விடுதலை அடையவே முடியாது. until you surrender yourself to the supreme, நமக்கு மோட்சம் என்பது கண்டிப்பாக கிடையாது. பக்தி இல்லாத முறையில் விடுதலை அடைந்தோம் என்று நினைக்கும் செருக்குள்ளவர்கள் தூய்மைப்பட்டவர்கள் அல்லர், அதாவது அல்லது அறிவு கூர்மையில் தெளிந்தவர்களும் அல்லர். இது வந்து சாயுஜ்ய முக்தியை பற்றி சொல்லலாம் இல்லையா. சாயுஜ்ய முக்தி வந்து பெர்மனன்டான முக்தி கிடையாது இல்லையா. எனி டைம் வந்து நம்ம தவறி விழுவதற்கான ஒரு இதுதான். சோ ஏனெனில் அவர்கள் இதுவரை உங்களிடம் சரணடைவில்லை. ஏன்னா அவர்கள் ரூபம் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை முதல்ல. சோ அந்த ரூபம் என்பதை ஏற்றுக்கொள்ளாமல் அரூபத்தன்மையில் ஆற்றலை கொண்டு அது ஆற்றல் தான் எல்லாம் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். உண்மையான ரூபம் கொண்ட பகவானிடத்தில் அவருடைய சமர்ப்பணத்தை அவர்கள் வைப்பது கிடையாது. அங்கே அவர்கள் பகவானுக்கு திரு தொண்டையுமே இழந்து விடுகிறார்கள். எப்பொழுதுமே நித்திய தொண்டு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையுமே இந்த மாயவாதிகள் வந்து இழந்து விடுகிறார்கள். எல்லா விதமான துறவுகள் மற்றும் தவங்கள் செயலாற்றி போதிலும் அல்லது பிரம்மனை உணர்தல் இல்லையா, அதுதான் வந்து சமாதி. ஆன்மீக உணர்தலின் விளிம்புக்கு வந்துவிட்ட போதிலும், அந்த எட்ஜுக்கு வந்தா கூட அவங்க வந்த போதிலும் அவர்கள் பிரம்மனின் ஒளியால், அதாவது பிரம்ம ஜோதியினுடைய பிரகாசத்தால் இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்களிடம் தெய்வீக செயல்கள் இல்லாததால் அவர்கள் மண்ணுலக செயல்களில் விழுகிறார்கள் என்று பாகவதம் கூறுகிறது. ஏன்னா ஒவ்வொரு ஜீவனுமே, நம்ம மனிதராக பிறந்தவர்கள் எப்பொழுதுமே சேவை புரிவது என்பது நம்முடைய மனம். யாருக்காவது ஒரு சேவை, அது பௌதிகமா இருக்கட்டும் ஆன்மீகமா இருக்கட்டும், ஏதோ ஒரு தொண்டுல நாம் ஈடுபட்டு கொண்டுதான் இருப்போம். அதுதான் நம்முடைய சுபாவம். அதனால அப்படிப்பட்ட சுபாவத்தை நாம வந்து அதாவது பகவானுக்கு திருத்தண்டு புரியணும்ன்ற அந்த பிராப்தத்தை நாம கண்டிப்பா வேண்டி பெறணும். அவ்வாறு இல்லாம ஜஸ்ட் நம்ம இந்த பிரபஞ்சத்துல இருந்து இந்த சங்கடத்துல இருந்து விடுதலை அடைஞ்சு போய் அந்த பிரம்ம ஜோதிர்ல கலந்து விட வேண்டும் என்று நினைத்தால் அந்த பிரம்ம ஜோதிர்ல கூட நம்ம எந்த வாயில் கிட்ட போனாலும் யாருமே நமக்கு என்ட்ரி கொடுக்கவே மாட்டாங்க இல்லையா. சோ அந்த ஆத்மா வந்து அலைந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். சோ அந்த ஒளியில வந்து இணைந்து சோ எப்ப வேண்டாலும் வந்து திரும்பி விழுவதற்கான வந்து வாய்ப்பு உள்ளது என்று சொல்லப்படுகிறது. சோ அவருக்கு பர்மனன்ட் என்ட்ரிக்கு வந்து இடமே கிடையாது. ஒருவர் தான் பிரம்மன் என்பதை அறிந்து கொள்வதுடன் திருப்தி அடையலாகாது இல்லையா. அதுலயே சாட்டிஸ்பாக்சன். பக்தியில கூட நம்ம வந்து திருப்தி அடையவே கூடாது. பக்தியில வந்து நம்ம எவ்வளவு பக்தி செய்திருந்தாலும், ஏதாவது ஒரு சிறு தவறு செய்திருந்தாலும் அதை தான் நாம வந்து திருத்தி கொள்ளணும்ன்ற பக்குவத்தை எடுத்துட்டு வரணும். நம்ம என்ன அதை விடுத்துட்டு நான் இது சின்னதானே பரவாயில்ல, அவ்வளோ பெருசா பக்தி பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு நினைக்க கூடாது. தட் மீன்ஸ் யூ ஆர் ஆல்வேஸ், நீங்க பண்ணக்கூடிய அந்த பக்தி தான் மேன்மையானது என்பது உங்க மனசுல வந்து பதிந்திருக்கிறது. நீங்கள் ஆற்றி இருக்கக்கூடிய ஒரு சிறு தவறுடைய, அதாவது அது ஒரு அபராதமா மாறி இருக்குமே என்ற அந்த எண்ணம் என்பது நமக்கு வருவதே கிடையாது. ஏன்னா நாம செய்யக்கூடிய காரியமே கிரேட் அப்படின்னு அந்த உணர்வு வந்து நம்மிடத்தில் இருப்பதால். சோ பிரம்மனின் பணியாவது பரபிரம்மனிடம் செய்யும் தொண்டாகும் இல்லையா. சோ அதாவது இந்த ஆத்மா விடுதலை அடைந்த நிலையில் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே சதா சர்வகாலம் அந்த பரபிரம்மனா இருக்க புருஷோத்தமனுக்கு திருத்தொண்டு புரியதுதான், அதுதான் அவனுடைய தலையாய கடமை. ஒருவர்
பிரம்மனாக ஆனால் அன்றி அவர் பிரம்மனுக்கு தொண்டு செய்ய முடியாது என்று, பரபிரம்மனுக்கு தொண்டு செய்ய முடியாது என்று கூறப்படுகிறது. எஸ், அதாவது நாம அந்த நிலையில் பக்குவம் அடையறதுக்கான அந்த பாதையில முன்னேறணும். ஒரு முறை நாம் அதை அடைந்து விட்டால் இல்லையா, எப்பொழுதுமே பகவானுக்கு நம்ம திருத்தொண்டு புரியறதுக்கான அந்த பாக்கியத்தை பெறுகின்றோம். பரபிரம்மனே பகவானாவார். வாழும் உயிரினமும் பிரம்மனாகும் இல்லையா. இந்த ஜீவாத்மா பிரம்மன், பரபிரம்மன் அதாவது சூப்பர் சோல். தான் பிரம்மன் ஆத்மா பகவானின் நிலைத்த தொண்டன் என்பதை உணராமல் ஒருவர் வெறுமனே தான் பிரம்மன் என்று நினைத்தால் அவரது உணர்தல் வெறும் கருத்துதான். எஸ் இல்லையா, அதை நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது. எஸ், நாம் பிரம்ம நிலை யாருக்காவது எடுத்து வைக்க முடியுமா? நம்ம எத்தனையோ அதாவது எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டே வரும். ஆனா எல்லாவற்றையுமே நம்ம வெளியில எடுத்து சொல்ல முடியாது. சிலது சொல்ல முடியும், சிலது சொல்ல முடியாது. ஆனால் பக்தர்கள் அப்படி கிடையாது. தான் செய்த செயல்களில் எந்த இடத்துல பக்குவமாக செயல்படுத்தவில்லை, அது எவ்வளவு பெரிய தவறு என்று உணரச் செய்யக்கூடிய அவங்க they will always disclose இல்லையா. ஸோ அதாவது ரகசியமாக இருக்கக்கூடிய, அதாவது நம்ம மனசுல சீக்ரெட்ஸா நினைக்கிறோம், ஆனா நம்முடைய மனதுல இருக்கிறத வெளிப்படுத்துறது தான் சீக்ரெட்ஸ். ஆனா அது எல்லாருக்கிட்டையுமே நம்ம வெளிப்படுத்த முடியாது. நமக்குன்னு நம்பிக்கையா இருக்கக்கூடிய நம்முடைய சீனியர் டிவோட்டிஸ் இல்லையா, ஒரு அசோசியேஷன் கிட்ட நம்ம அதை எடுத்துரைக்கிறதுக்கான, அதாவது எடுத்துரைக்கிறது எதற்குன்னா, நாம செய்த தவறுக்கு அவங்க ஏதாவது ஒரு வழி மார்க்கத்தை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்களா, அத்தகைய தவறை மீண்டும் இழைக்காததற்கான மார்க்கம் என்ன அப்படின்னு கேட்டுதான் நம்ம வி ஆல்வேஸ் டிஸ்கஸ் லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் இல்லையா. 6 லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் நம்ம படிச்சிருக்கோம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இல்லையா. அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது, ஒரு பக்தர் இடத்துல இருந்து நம்ம கிஃப்ட் வாங்கிக்கிறது, அவங்களுக்கு பிரசாதத்தை கொடுக்கறது, அவங்க கொடுக்கிற பிரசாதத்தை நம்ம ஸ்வீகரிக்கிறது, அதே மாதிரி நம்முடைய மனதை அவர்களிடத்தில் வெளிப்படுத்துவது, அவர்களுடைய மனதை நம்ம இடத்தில் வெளிப்படுத்தும் பொழுது நம்முடைய அந்த ரியலைசேஷனை ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வது, இந்த மார்க்கம் நல்லது, இப்படி போனா நல்லது, அப்படி எல்லாமே. இதான் 6 லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ். இதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ இந்த செயல்களே இருக்காது, பரிமாற்றங்களே இருக்காது, அப்ப நம்ம எவால்வேஷனே இருக்காது. நாம தவறு இழைக்கிறோமா இல்ல பர்ஃபெக்டா செய்யறோமா அப்படிங்கறத பிரம்ம நிலை நம்ம வெறுமனே இந்த அரூபம் என்று எண்ணிக்கொண்டால் கண்டிப்பாக அதுல நமக்கு எவால்வேஷனே நடக்கவே நடக்காது. நம்ம எந்த அளவுக்கு பக்குவம் ஆயிருக்கோம்ன்றது நம்மளால கண்டிப்பா தெரியவே தெரியாது. வாழும் உயிரினம் செய்ய ஏதாவது செயல் இருக்க வேண்டும் இல்லையா. நம்ம வாழும் காலத்துல ஒரு செயல் செய்து கொண்டுதான் இருப்போம். நம்ம செயலற்ற தன்மையில நாம் என்றைக்குமே இருக்கிறது கிடையாது. அதாவது மனசாவது ஓடின்னு இருக்கும், சும்மா உட்கார்ந்து இருந்தா கூட மனசு எங்கெங்கயோ ஓடின்னு இருக்கும். சோ அவர் எல்லாம் கடந்த தத்துவ தொண்டின் செயலில் ஈடுபடாவிட்டால் ஜட உலக செயலுக்காக கீழே விழ வேண்டும் இல்லையா. அதாவது நம்ம கடந்த தத்துவ தொண்டின் செயலில் ஈடுபடாவிட்டால் அப்படின்னா, இந்த ஜீவன் எல்லாம் வல்ல இறைவனுடைய திரு பாதங்களுக்கு தொண்டு செய்ய அத்தகைய பிரயத்தனத்தில் ஈடுபடாவிட்டால் அவர்கள் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் தவறி விடுவார்கள். ஒருவர் ஜட உலக செயலுக்காக கீழே விழுந்தவுடன் பிறப்பிறப்பு சுழற்சியில விடுபட ஏதுமே கிடையாது. என் கருணை இல்லாமல் நான் என்ற மத் பகவத என்று கபில பகவானால் இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அவருடைய கருணை பிரபு இங்கு பகவான் பரமபுருஷ பகவானாக குறிப்பிடப்படுகின்றார். இது அவர் எல்லா செல்வ வளங்களும் நிறைந்தவர் இல்லையா. அதனால் ஒருவரை பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து விடுவிக்க முழு தகுதியானவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர் தான். அவர் பிரதானா என்று அழைக்கப்படுகிறார், முதன்மையானவர். ஏனென்றால் அவரே பரமன், அவரே நித்தியமானவர். பரா என்றாலே நித்தியம். அவர் எல்லாருக்கும் சமமானவர் அப்படின்னா எல்லோரையுமே சமநோக்கோட பார்க்கக்கூடிய அத்தகைய ஒரு பாவத்தை கொண்டவர், அத்தகைய குணாதிசயத்தை கொண்டவர். அவரிடத்தில் பேதபாவம் என்பது கிடையாது. எல்லாருக்குமே என்ன வளங்கள் கொடுக்கணுமோ அது கொடுப்பார். ஆனா பக்தருக்கு அதிகமான ஒரு அக்கறை என்பது அவருக்கு. ஆனால் அவரிடம் சரணடைபவருக்கு அவர் சிறப்பாக நட்புடன் இருப்பார். இது நாம கூட செய்யறோம். நம்ம எல்லாரிடத்துலயுமே அன்பு பாராட்டுறோம். எல்லாரும் ஒரு ஃபங்க்ஷன் ஆனா எல்லாருக்குமே பேசுறோம். ஆனா அதுல யாரோ ஒருத்தர்கிட்ட நம்ம உட்கார்ந்து டிஸ்கஷன் நிறைய நேரம் பண்ணுவோம் இல்லையா. அவங்களுக்கு நல்லது என்னென்ன செய்யணுமோ அதை நம்ம பத்தி யோசனை பண்ணி இது நான் செய்யறேன்றது கூட நம்ம அவங்களுக்கு சொல்லுவோம். ஆனா எல்லாருக்கும் போய் எல்லாமே நம்ம கொடுப்போம்னு சொல்லுவோமா? அவங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் நம்ம அதிகமா கொடுப்போம். ஆனா எல்லாருக்கும் என்ன தேவையோ அது கண்டிப்பா செய்வோம். அந்த மாதிரியான பௌதிக கண்ணோட்டத்திலேயே நாம இப்படிதான் இருக்கும். அப்போ இந்த குணம் எல்லாம் நமக்கு எங்கிருந்து வந்தது? எல்லாம் வல்ல இறைவனிடத்துல இருந்து தான் வந்தது இல்லையா. அதனால நம்ம எல்லார்கிட்டயுமே அன்பு பாராட்டணும், சமநோக்கு எல்லாமே இருக்கும். ஆனா சில பேர்கிட்ட நம்ம கண்டிப்பா அதை செலக்டிவா நம்ம அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பார்த்து செய்வோம். ஃபார் எக்ஸாம்பிள்
மகனுக்கு மகளுக்கு வந்து தாய் செய்யக்கூடியது வந்து பார்த்து பார்த்து தான் செய்வா. அதே தாய் ஒரு வீட்டுல வந்து ஃபங்க்ஷன் ஆகும் பொழுது எல்லாருக்குமே உணவு வந்து ஒரே மாதிரிதான் படைப்பா. எந்த வித்தியாசமும் இருக்காது இல்லையா? அதனால காமனா செய்யக்கூடிய செயல்களும் நம்ம செய்வோம், அடுத்து ஸ்பெசிபிக்கா செய்யக்கூடிய செயல்களும் செய்வோம். இது எல்லாம் வல்ல இறைவனிடத்துல வந்த சுபாவம் தான் நமக்கும் இருக்கிறது. சோ பகவான் எல்லாருக்கும் சமமானவர், யாரும் அவருக்கு எதிரி அல்ல. இந்த மனசுதான் எதிரியா இருக்குது நம்மள. இல்லைன்னா நம்ம இந்த ஜீவன் வந்து யாரையுமே எதிரியாக பாவிக்கிறதே கிடையாது. யாரும் அவருக்கு நண்பன் இல்லை என்பதும் பகவத்கீதை, அதாவது யாரும் நண்பர் இல்லை என்பது, அவருக்கு நண்பர் இல்லை அப்படின்னா நம்ம எல்லாரையுமே சமநோக்கோட பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பகைமையும் கிடையாது, நட்பும் கிடையாது. எல்லா ஜீவன்களுமே அவருடைய பார்வையில தன்னுடைய ஜீவன்கள் தான், தன்னுடைய அதாவது தன் உடலிலிருந்து வந்த அந்த பின்ன பகுதிகள் தான் என்று அந்த நோக்கோடு தான் பகவான் வந்து பார்ப்பார். சோ மேலும் ஆனால் அவரிடம் சரணடைபவருக்கு அவர் சிறப்பான வளத்தை வந்து கொடுப்பார். சோ அவருக்கு என்ன வளம் கொடுக்கணுமோ, செல்வ வளம் கொடுக்கணுமா, ஞான வளம் கொடுக்கணுமா, அதாவது ரினவுன்சியேஷன் கொடுக்கணுமா, எல்லாமே பகவான் அவரவர்களுக்கு வந்து கொடுப்பார். சோ பகவான் நம்மள நிறைய சோதிக்கிறாருன்னா கண்டிப்பா நமக்கு எதுவும் பெரிய நன்மையை கொடுக்கறதுக்காக தான் பகவான் எவ்வளவு சோதிக்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். ஒருவர் பிறப்பிறப்பின் சுழலிருந்து வெளியே வர முடியும், இல்லையேல் ஒருவர் பல பல பிறவைகளில் பல முறை விடுதலைக்காக பிற வழிகளை வந்து முயல வேண்டியிருக்கும் இல்லையா? நம்ம மோட்சத்திற்காக தேடி அலைய வேண்டியதா இருக்கும். எஸ் 42வது ஸ்லோகம். மத்பயாத்வாதி வாதோ அயம் சூரியஸ்தபதி மத்பயாத் வர்ஷாதீந்தரோ தஹரி அக்னிர் மிருத்யுக்ஷரதி மத்பயாத். எஸ் பத்மா மாதாஜி வாசி. हे कृष्ण माता जी। मत भयात वादि अवादो अयम सूर्य तबदि मत भयात वर्षतीन्द्रो दहदि अग्निर मिर्द्युश्चरदि मत भयात। मत भयात என்னிடம் உள்ள பயத்தால், வாதி அடிக்கிறது, வாத காற்று, அயம் இந்த சூரிய கதிரவன், தபதி தபதி ஒளிர்கிறது, மத்பயாத் என்னிடம் உள்ள பயத்தால், வர்ஷதி மழை பொழிகிறது, இந்திர இந்திரன், தகதி எரிகிறது, அக்னி நெருப்பு, மிருத்யு மரணம், சரதி வெல்கிறது, மத்பயாத் என்னிடம் உள்ள பயத்தால். மொழிபெயர்ப்பு: என் மேலாட்சியால் என் மீது கொண்டு உள்ள பயத்தால் காற்று அடிக்கிறது, கதிரவன் ஒளி வீசுகிறது, என் மீது உள்ள பயத்தால் மேகங்களுக்கு அதிபதியான இந்திரன் மழை பொழிவிக்கிறான், நெருப்பு எரிகிறது, என்னிடம் உள்ள பயத்தால் மரணம் நிகழ்ந்து உயிர் பலி நேர்கிறது. பொருளுரை: பரமபுருஷ பகவான் ஆகிய கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார், அவருடைய மேற்பார்வையால் இயற்கை விதிகள் எல்லா செயல்களில் சரியாக நடத்தப்படுகின்றன. இயற்கை மேற்பார்வையின்றி தானே வேலை செய்கின்றது என்று யாரும் நினைக்க கூடாது. வேத இலக்கியம் கூறுகிறது, மேகங்கள் தேவனாகிய இந்திரனால் கட்டுப்படுத்தப்படுகின்றன, வெப்பம் சூரிய பகவானால் பகிர்ந்து அளிக்கப்படுகிறது, மென்மையான சந்திர ஒளி சந்திரனால் பகிர்ந்து அளிக்கப்படுகிறது, வாயு தேவனின் ஏற்பாட்டின் கீழ் காற்று அடிக்கிறது. ஆனால் இந்த எல்லா தேவர்களுக்கும் மேலாக பரமபுருஷ பகவானே தலைமையான உயிர் பொருள் ஆவார். நித்யோ நித்யானாம் சேத்தன சேத்தனானாம். தேவர்களும் சாதாரண வாழும் உயிரினங்கள் ஆவார். ஆனால் அவர்களின் உண்மை தன்மையால், அவர்களின் பக்தி தொண்டு மனப்பான்மையால் அவர்கள் அந்த நிலைக்கு உயர்த்தப்பட்டனர். இந்த வேறுபட்ட தேவர்கள் அல்லது இயக்குநர்களாகிய சந்திரன், வருணன் மற்றும் வாயு முதலானோர் அதிகாரி தேவதா என்று அழைக்கப்படுகின்றனர். தேவர்கள் எல்லாம் துறை தலைவர்களின் பகவானின் ஒரு அரசு ஒரு கோள் அல்லது 2-3 கோள்களால் மட்டும் ஆனதல்ல. லட்சக்கணக்கான கோள்கள் மற்றும் லட்சக்கணக்கான அண்டங்கள் உள்ளன. பரமபுருஷ பகவான் மிக பெரிய அரசு உடையவர். அவருக்கு உதவியாளர்கள் தேவையே. அத்தேவர்கள் அவர் உடலின் அங்கங்களாக கருதப்படுகின்றனர். இவையே வேத இலக்கியத்தின் வர்ணனையாகும்.
இந்த சூழ்நிலையில் சூரிய பகவான், சந்திர பகவான், அதி பகவான் மற்றும் வாயு பகவானின் வழிகாட்டுதலின் கீழ் வேலை செய்கின்றனர். மயாத்ய சேஷன் பிரகிருதி சூயதே சராச்சரம் என்று பகவத்கீதையில் உறுதிப்படுத்தப்படுகிறது. இயற்கை விதிகள் அவருடைய மேற்பார்வையில் நடத்தப்படுகின்றன. அவர் பின்னணியில் இருப்பதால் எல்லாமே ஒழுங்காக சரியாக நடத்தப்படுகின்றன. பரமபுருஷ பகவானின் பாதுகாப்பை பெற்றவர் பிறர் எல்லா பாதுகாப்பிலிருந்தும் முழுதும் காக்கப்படுகிறார். அவர் யாருக்கும் தொண்டு புரியவோ அல்லது பணியவோ வேண்டியதில்லை. ஆம், அவர் யாருக்கும் கீழ்ப்படியாதவர் அல்ல. ஆனால் அவருடைய நினைவின் முழு ஆற்றலும் பகவானின் தொண்டிலேயே ஆழ்ந்திருக்கிறது. பரமபுருஷ பகவான் ஆகிய கபிலரின் கூற்றுகளான அவர் வழிகாட்டுதலில் காற்று அடிக்கிறது, நெருப்பு எரிகிறது, கதிரவன் வெப்பம் தருகிறது என்பவை உணர்ச்சி மய கூற்றுகள் அல்ல. பாகவத பக்தர்கள் கற்பனை செய்து பரமபுருஷ பகவான் என்று ஒருவரை படைத்து அவருக்கு தகுதியை தருகின்றனர் என்று மாயாவாதி கூறலாம். ஆனால் உண்மையில் இது கற்பனை அல்ல. கடவுளின் பெயரில் போலியான ஆற்றல் திணிக்கப்பட்டது அல்ல. பீஷாஸ்மாத் வாத பகவதே பீஷோ தேதி சூரியக என்று வேதங்களில் கூறப்படுகிறது. பகவானிடம் உள்ள பயத்தால் வாயு பகவானும் சூரிய பகவானும் வேலை செய்கின்றனர். பீஷாஸ்மாத் அக்னி சந்திராஸ்ச மிருத்யூர் தாவதி பஞ்சம். அக்னி, இந்திரன், மிருத்யு ஆகியோரும் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுகின்றனர். இவை வேதங்களின் கூற்றுகளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் பகவானுடைய நிலையை பற்றி இன்னும் இந்த ஸ்லோகத்துல இன்னும் மேன்மையா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா தேவர்கள் எல்லாம் எவ்வாறு செயலாற்றுகிறார்கள். பகவான் எல்லா இடத்துலயுமே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன கம்பெனி இருக்கு, இந்த சின்ன கம்பெனிலே பாத்தீங்கன்னா எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா? இங்க நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த கம்பெனிலே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் டீலர்ஷிப்புக்கு வந்து சர்வீஸ்க்கு பாத்தீங்கன்னா 15 பேர் இருக்காங்க, வேலை செய்யறாங்க. அந்த 15 பேர் செய்யக்கூடிய வேலை இப்ப நான் போய் செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாது. எத்தனை இடத்துல நம்ம விரிவங்கமா எடுக்க முடியும்? கண்டிப்பா முடியாது இல்லையா? அப்ப அநேக அண்டங்களை படைத்த பகவான் எப்படி எல்லா இடத்துலயுமே வந்து டைரக்டா பண்ண முடியும் இல்லையா? அதனால அவரிடத்திலிருந்து தோன்றியவர்களை வந்து அந்தந்த இடத்துல வந்து மேனேஜ் பண்றதுக்காக தான் படைச்சார் இல்லையா? அந்த மேனேஜ்மெண்ட்டுக்காக படைச்ச பகவான் வந்து அவங்களுக்கு தேவையான வரங்களையுமே கொடுத்திருக்கார். பவர் இல்லாம எப்படி ஒருத்தர் வந்து செய்ய முடியும் இல்லையா? ஒரு மேனேஜர் இருக்காரு, அவர் கீழே ஒரு 10 எம்ப்ளாயிஸ் இருக்காங்கன்னா அவங்கள வந்து வழி நடத்தணும். அவங்களுக்கு ஒரு லிமிட் என்னென்ன வந்து அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் கொடுத்துருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மேனேஜரும் வந்து செயல்படுவார். அதே மாதிரிதான் தேவர்களுமே வந்து நம்மளையெல்லாம் ரட்சிக்கிறதா அவங்களுக்கு முதன்மை கடமையே இல்லையா? நமக்கு வந்து மழை வேண்டும், நமக்கு வந்து பிரகாசம் வேண்டும் இல்லையா? காற்று வேண்டும் சுவாசிக்க. இத்தனையுமே வந்து அந்த எல்லாத்துக்குமே பர்சனிஃபைடு ரூபம் கொண்ட காற்று இல்லையா? அதாவது வாயு பகவான் இருக்கார் இல்லையா? அக்னி பகவான் இருக்கார். எல்லாத்துக்குமே ரூபம் உண்டு இல்லையா? தேவர்கள் உண்டு. சோ அவர்கள் மூலியமா இந்த பிரபஞ்சத்துல வந்து எல்லாத்தையுமே வந்து செயல்படுத்துகிறார். இந்த பிரபஞ்சம் மாத்திரம் கிடையாது, எல்லா அண்டங்களிலுமே அங்கங்கேயுமே வந்து இதே மாதிரி தேவர்கள் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அநேக அண்டங்கள் உண்டு. ஆனா மாயாவாதிகள் கூற்று என்னன்னாக்கா அவருக்கு ஒரு ரூபத்தை வந்து நாம கற்பனையா செய்து நாம வந்து தகுதிகளை கொடுக்கின்றோம் என்று மாயாவாதிகள் வந்து சொல்றாங்க. உண்மையிலே அத்தகைய ஒரு செயலை வந்து நம்மளால கற்பனையில செய்யவே முடியாது இல்லையா? அனாதியானவர், ஆதியானவர், அவரிடத்திலிருந்து தோன்றிய அனைத்துமே வந்து அவருடைய ஆளுமையின் கீழே தான் இயங்கி கொண்டிருக்கின்றது. அவருடைய ஆற்றலால் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. ஏன் சயின்ஸே கூட சொல்றது இல்லையா? நேற்று கூட உங்களுக்கு சொன்னேன், the energy can be neither created not destroyed இல்லையா? அதாவது ஒரு ஆற்றலை படைக்கவும் முடியாது நம்மளால, ஒரு ஆற்றலை வந்து அழிக்கவும் முடியாது. எல்லாமே வந்து இருக்கக்கூடிய இந்த ஆற்றலை வந்து நாம் என்ன பண்றோம்? அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடிய மார்க்கத்திற்கு எடுத்து செல்கின்றோம். அவ்வளவுதான். சோ இருப்பதை கொண்டு நாம ஒன்றிலிருந்து இன்னொரு ரூபத்திற்கு நாம மாற்றுகின்றோம் இல்லையா? அதுக்கே நம்ம டிரான்ஸ்டியூசர்ஸ், இந்த இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா புரியும். ஒன் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி இஸ் கன்வெர்டட் இன்டு அனதர், அதுதான் டிரான்ஸ்டியூசர்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேன் வந்து சுத்துது. ஃபேன் சுத்துறதுக்கு முதல்ல வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜி என்ன ஆகுதுன்னாக்கா
அது வந்து மூமெண்ட், அதாவது மெக்கானிக்கல் எனர்ஜியை கன்வெர்ட் ஆகும். அவ்வளவுதான். ஒரு ஆற்றலை இன்னொரு ஆற்றலுக்கு நம்மளால மாற்ற முடியும், அவ்வளவுதான். ஆனா ஆற்றலை நம்மளால கண்டிப்பா படைக்க முடியாது. இதுதான் தாத்பரியமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த ஆற்றல் எல்லாம் வல்ல இறைவனால் வந்து ஆல்ரெடி படைக்கப்பட்டிருக்கு. இருக்கிறத வந்து நாம் என்ன பண்றோம், மாற்றி அமைத்துக் கொள்கின்றோம். எல்லாமே ஆற்றல்ல தான் இயங்கின்னு இருக்கு. ஒண்ணு பௌதிக ஆற்றல், இன்னொன்னு ஆன்மீக ஆற்றல், இல்லையா? நாம இந்த ஜீவன் வந்து ஆன்மீக தரப்பில் சென்றால் நம்ம வந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம். இல்லை என்றால் மீண்டும் வந்து பிறவி எடுக்கக்கூடிய மார்க்கத்துக்கு. அதனால்தான் நாம தத்தா சக்தியில இருக்கக்கூடியவர்கள், மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்று ஆல்ரெடி நம்ம நிறைய இடங்களை படிச்சாச்சு, இல்லையா? மத் பயாத், அதாவது பகவானை கண்டு பயம். மத் பயாத் வாதி வாதோயம் சூரியஸ்தபதி மத் பயாத் வர்ஷந்தீரோதஹதி அக்னிர் மிருத்யுஷரதி மத் பயாத். மத் பயாத் என்றால் பயம். யாரை கண்டு? எல்லாம் வல்ல இறைவனை கண்டு பயம். என்னிடம் உள்ள பயத்தால் வாதி காற்று அடிக்கின்றது. எஸ், அதாவது ஒரு மேனேஜருடைய பயத்துலதான் கீழே இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் வேலை செய்வாங்க, இல்லையா? மேனேஜர் வர்றாருன்னா அப்ப அது வரைக்குமே வந்து ஒரு கூட்டமா பேசிட்டு இருக்கவங்க வந்து அவர் தூரமா பாத்துறாருன்னா வந்தாருன்னா என்ன அவ்வளவுதான் கத்ததான் போறாரு, அதனால எல்லாரும் சைலண்டா அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுவாங்க, இல்லையா? அதே போலதான் இந்த இந்த இதெல்லாமே நம்ம பண்ணக்கூடிய இந்த செயல்கள் எல்லாமே மேனேஜ்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே எங்க இருந்து வந்தது? எல்லாம் வல்ல இறைவனுதான் ரோல் மாடலே. அவர் செயலாற்றக்கூடிய விதத்தை தான் நாமளும் வந்து இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மையிலே அந்த கிரெடிட் அவருக்கு நாம கொடுக்கறது கிடையாது. அதுதான் நிஜம், இல்லையா? அயம் இந்த சூரியன் கதிரவன் கூட நமக்கு வந்து தப்பத்தி ஒளிர்கின்றது. மத்பயாத், என்னிடம் உள்ள பயத்தால். அதாவது நம்ம ஒருத்தர் கீழே வேலை செய்யும்போது அவர்கிட்ட கண்டிப்பா நமக்கு பயம் இருக்கும். இருக்குமா இருக்காதா? அதனால வந்து அந்த பயம் என்பது நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு போக்கஸ்டா நிலைக்கக்கூடிய அந்த பக்குவத்தை கொடுக்கும். சோ நமக்கு பயமே இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அசால்ட்டா வேலை செய்வோம், எத்தனை தவறுகள் வேணாலும் நம்ம வந்து இழைப்போம். சோ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கடமையை வந்து பக்குவமா ஆற்றோம்னா அந்த கடமையை எவ்வாறு எடுத்து செல்வது அப்படிங்கிற அந்த பிளானிங், அது எக்ஸிகியூஷன் பண்ணும்போது நமக்கு சிறு சிறு பயம் இருக்கும், ஆங்ஸைட்டி வராம இருக்காது. சிறு ஆங்ஸைட்டி கண்டிப்பா தேவை, சின்ன பயம் நமக்கு கண்டிப்பா தேவை. இல்லைன்னா தவறுகள் நாம் நிறைய இழைத்து விடுவோம். பயமே இல்லாம ஒரு செயலை நம்ம கண்டிப்பா செய்ய முடியாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் பிசினஸ்ல, அதை வந்து நம்ம பயபக்தியோட வந்து அந்த பிசினஸ் வந்து லாபம் வரலனாலும் நஷ்டம் வராம பாத்துக்கிறதுக்கான அந்த சூழலை நாம ஏற்படுத்திக்கணும். அதுதான் பயம். அந்த சிறு ஆங்ஸைட்டி நம்ம கண்டிப்பா உண்டு. அந்த ஆங்ஸைட்டி இருந்தாதான் நம்ம வந்து சின்னதா இருக்கணும். ஆங்ஸைட்டியே வாழ்க்கை ஆயிடக்கூடாது, பயமே வாழ்க்கை ஆயிடக்கூடாது. இது போட்டமே இது வருமான்னு அப்படி இருந்தா கண்டிப்பா வேலை நடக்காது. எஸ், ஜாக்கிரதையா இருந்து நம்ம உஷாரா இருந்து நம்ம செய்துக்கணும். அதுதான் அது சிறு பயம். அந்த சிறு பயம் இருந்தா நம்ம போக்கஸ்டா நம்ம எல்லாமே எடுத்துட்டு போகும். பயமே இல்லாம செயல்பட்டோம்னா கண்டிப்பா நம்ம எங்க தவறு இழைக்கணும்ன்றது நம்ம அதாவது உள்ளுக்குள்ள இருந்து நம்ம அதை வந்து நோக்கவே முடியாது. ஏன்னா நாம செய்த இது எல்லாமே பர்ஃபெக்ட் அப்படிங்கிற அந்த இதோட தான், அந்த விஷனோட தான் போகும், இல்லையா? மனதோட தான் செயல்படும். அதனால பயம் என்பது கண்டிப்பா இருக்கணும். மத்பயாத், என்னிடம் உள்ள பயத்தால் வருஷம், இல்லையா? வருஷதி அப்படின்னா மழையும் பொழிகின்றது, இந்திரன். தஹதி, எரிகின்றது, அக்னியும் எரிகின்றது. மிருத்யு, மரணமும் வந்து செல்கின்றது. மத்பயாத், என்னிடம் உள்ள பயத்தால். சோ என் மேலாட்சியால், அவர்தான் சுப்ரீம், இல்லையா? மேலாட்சி, மேல. அது எப்படி நம்ம இங்க எல்லாமே ஒரு சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாமே அநேக ஸ்டேட்ஸ் இருந்து பிரைம் மினிஸ்டர் ஒரு கண்ட்ரிக்கு இருக்காரோ அது மாதிரிதான். சோ ஒவ்வொரு அண்டத்தையும் நம்ம ஒரு ஸ்டேட்டுக்கு ஒப்பிட்டு கொண்டால் அந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பிரம்மா வந்து படைக்கிறார், இல்லையா? அங்க இருக்கக்கூடிய ஷீரோத கஷாய விஷ்ணு என்ன பண்றார், உயிர்களுக்குள்ள எல்லாமே போய் அவரும் வந்து அந்த ஜீவனை வந்து இயக்கின்றிருப்பார். அடுத்து வந்து மரணத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான் வந்து அந்த பிரளயம் ஏற்படுத்துறதும் அவர் தான். சோ இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்ல எப்படி நிகழ்கின்றதோ இதெல்லாம் ஒவ்வொரு அண்டத்திலுமே நிகழ்கின்றது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ நம்பர் ஆஃப், அதாவது பிரம்மனுக்கு மட்டும்தான் தலைகள் வந்து வெவ்வேறு தலைகள். நமக்கு சதுர்முக பிரம்மா நம்ம இருக்கக்கூடிய அண்டத்திற்கு. வேறு இதுல வந்து பாத்தீங்கன்னா 8 தலை இருக்கக்கூடிய பிரம்மா இருப்பாரு, 16 தலை, இப்படி வந்து அப்படி போயிட்டே இருக்கும். ஸோ 10 கோடி தலைகள் இருக்கக்கூடிய பிரம்மா கூட இருக்காராம். ஸோ இப்படி ஐ திங்க் ஒன் ஆஃப் த பர்பட்ல தான் நம்ம பாகவதத்துல தான் படிச்சோம். நம்ம அதை செகண்ட் கேண்டோலயே எங்கேயோ வருது. ஸோ நம்ம பகவானுடைய எல்லா அண்டத்திலயுமே அவர் தான் மேற்பார்வை பார்த்துட்டு இருக்கார். அவருடைய விரிவங்கங்களும் மேற்பார்வை பார்த்துட்டு இருக்கு, இல்லையா? எக்ஸ்பான்ஷன்ஸ், புருஷ அவதாரங்கள், இல்லையா? புருஷ அவதாரங்கள், அதாவது கார்ணோத கஷாய் விஷ்ணுவாலே அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்படுகின்றன. கர்ப்போத கஷாய் விஷ்ணுவாக அவர் விரிவங்கம் ஆகும்போது ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே உட்புகுகிறார்.
அவருடைய நாவிலிருந்து கமலத்துல வந்து பிரம்மர் வந்து படைக்கப்படுகின்றார். அதுக்கப்புறம் வந்து 14 லோகங்கள்ல வந்து 2ஆம் சிருஷ்டியை வந்து அந்த பிரம்மர் வந்து அந்த அண்டத்துக்குள்ள அவர்தான் செயல்படுத்துகிறார். சோ மேலும் வந்து இந்த கர்ப்போத கஷாய விஷ்ணுனுடைய விரிவங்கமாக க்ஷீரோத கஷாய விஷ்ணு என்ன பண்றார், அவர் வந்து ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயே சென்று பரமாத்மாவாக உரைகின்றார் இல்லையா. இத்தனை செயல்களுமே ஒவ்வொரு அண்டத்திலுமே நிகழ்கின்றது. இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறோம். சோ காற்றடிக்கின்றது, கதிரவன் ஒளிர்கின்றான், எல்லாமே பகவானுடைய ஆளுமை கிளையினதான் நிகழ்கின்றது. மரணமும் நமக்கு நிகழ்கின்றது, அதுவும் பகவானுடைய அதாவது அவருடைய மேற்பார்வையில தான் என்பதை நாம புரிந்து கொள்ள. மரணதேவனும் நம்மளை அணுகுகின்றான் என்றால் எஸ், விஷ்ணு தூதர்கள் வராங்களா இல்ல வந்து யம தூதர்கள் வரார்களா என்பது நம்முடைய செய்யக்கூடிய செயல்களை பொறுத்துதான். பரமபுருஷ பகவான் ஆகிய கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார், அவருடைய மேற்பார்வையில் இயற்கை விதிகள் எல்லா செயல்களையும் சரியாக நடத்தப்படுகின்றன. அண்டர் இஸ் சூப்பர்விஷன். 9th சாப்டர் போனீங்கன்னாக்கா அக்கார்டிங் டு இஸ் வில் இந்த அண்டங்கள் படைக்கப்படுகின்றது, அழிக்கப்படுகின்றது, ரட்சிக்கப்படுகின்றது எல்லாமே சொல்வார் இல்லையா. 9th சாப்டர்ல பாத்தீங்கன்னா பகவான் தான் ஃபுல்லா பேசுவார் அந்த சாப்டர் முழுவதுமே. தட் இஸ் அ ஸ்பெஷாலிட்டி 9th சாப்டர் பகவத்கீதை. இது இயற்கை மேற்பார்வையின்றி தானே வேலை செய்கின்றது என்று நாம் எப்பவுமே கருதக்கூடாது. அதுதான் இந்த விஞ்ஞானம் சொல்றது இல்லையா. சோ வேத இலக்கியம் கூறுகிற எல்லா வேதங்கள் எல்லாம் அவரிடமிருந்து தான் வந்து படைக்கப்பட்டது. அந்த வேதங்கள் எல்லாமே மேற்கோள் காட்டுவதும் இதைத்தான் இல்லையா. மேகங்கள் தேவனாக இந்திரனால் வந்து கட்டுப்படுத்தப்படுகின்றது. வெப்பம் வந்து சூரியனால வந்து வாயு தேவன் காற்றை கட்டுப்படுத்துகின்றான். இப்படி அவர்கள் எல்லாம் இந்த செயல்களை செய்வதற்கான காரணம் அவர்களுக்கு பகவான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கார். சோ அதனால அவர் கீழே வந்து எல்லாருமே செயல்படுகிறார்கள். அப்ப பகவானை பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும் இல்லையா. நாம கூட நம்ம மேனேஜரை பார்த்தா பயப்படுறோம். பேசுவதற்கு எதை கேட்கலாமா வேணாவா, பர்மிஷன் கேட்கலாமா வேணாவா, லீவு கேட்கலாமா வேணாவா, கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, இப்படி நமக்கு எல்லாம் பயம் இருக்கும். என்னதான் நம்ம பர்ஃபெக்டா வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே இல்லையா. அதே மாதிரிதான் தேவர்கள் சாதாரணமாகவும் வாழும் உயிரினங்கள் ஆவர், நம்மள மாதிரிதான். ஆனா அவங்க சத்துவத்துல இருக்காங்க, நாம 3 குணங்களோட இருக்கும். இங்க சத்வம் ரஜஸ் தமஸ்ல வந்து நம்ம மாற்றம் இல்லையா. நம்ம எப்பவுமே அது 3துலயே நம்ம வந்து சுத்தின்றே இருப்போம். சில சமயத்துல சத்வத்துல மேலோங்கி இருப்போம், சில சமயத்துல ரஜோல மேலோங்கி இருப்போம், சில சமயத்துல தாமசிக்கிற அந்த செயல்ல ஈடுபட்டிருப்போம். ஆனா தேவர்கள் வந்து எப்பவுமே சத்வத்துல இருப்பாங்க. தட் இஸ் அ குவாலிட்டி. அவர்கள் வேறுபட்ட தேவர்கள் அல்ல, இயக்குநர்களாகிய சந்திரன் வருணன் இது எல்லாமே அதிகாரி என்று அழைக்கப்படுகின்றன. தேவர்கள் எல்லாம் துறை தலைவர்கள், டிபார்ட்மெண்ட் ஹெட்ஸ். அவங்க எல்லாருமே பகவானுடைய அந்த அசம்பிளில இல்லையா, அரசாட்சியில அவங்க எல்லாருமே மந்திரிகளாகவும் இல்லையா, அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பதவிகள், அதற்கேற்ற போர்ட்போலியோ எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஹெச்ஆருக்கு ஒரு போர்ட்போலியோ, டெவலப்மெண்ட்டுக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேனுஃபேக்சரிங்களுக்கு ஒரு போர்ட்போலியோ, அந்த மாதிரி உற்பத்தி பண்றதுக்கு பிரம்மர் இல்லையா, படைக்கிறதுக்கு. அதே மாதிரி ஹீரோத கஷாய விஷ்ணு நம்மள எல்லாருமே ரட்சிக்கிறார். அவர் கீழே தான் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இல்லையா, எல்லா தேவர்களுமே ரிப்போர்ட்டிங்கு. அடுத்து வந்து அழிக்கிறதுக்கு சிவபெருமான். சோ இப்படி இவர் இந்த 3 குணாவதாரங்களுமே யாருடைய விரிவங்கம், அதாவது பகவானுடைய விரிவங்கம், அதாவது கர்ப்போத கஷாயனுடைய விரிவங்கங்கள், இந்த குண அவதாரங்கள். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். லட்சக்கணக்கான கோள்கள், லட்சக்கணக்கான அண்டங்கள் எல்லாமே வந்து அவருடைய சுவாசத்துல இருந்து வெளியே வர்றதுதான். பரமபுருஷ பகவான் மிக பெரிய அரசு உடையவர், அவருக்கு உதவியாளர்கள் தேவை. நம்ம சின்ன ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிட்டாலே, ஒரு மெடிக்கல் ஷாப்லயே 2-3 பேர் வேலை செய்யணும் இல்லையா. அப்படி நம்ம அது எல்லாத்தையுமே பார்த்து கொடுக்கணும். அப்போ இவ்வளவு பெருசா வந்து சாதிக்கணும்னா அவருக்குள்ள நிறைய பெரிய பெரிய அதாவது நிறைய 30 கோடி தேவர்கள் இருந்தாதான் நமக்கு வந்து இதெல்லாம் ரட்சிக்கவே முடியும். சோ சந்திர பகவான், சூரிய பகவான், எல்லா பகவான்களுமே வந்து அவருக்கு இல்லைன்னா வேலை செய்யறாங்க. சோ மயா தேஷ பிரகிருதி சூயதே சராச்சரம். சராச்சரம் என்பது அதாவது அசைவன அசையாதவை என்பதை பற்றி சொல்லப்படுகிறது. அதாவது இயற்கையின் விதிகள் அவருடைய மேற்பார்வையில் தான் நடத்தப்படுகின்றது. அவர் பின்னணியில் இருப்பதால் எல்லாமே ஒழுங்காக சரியாக நடத்தப்படுகின்றன. அந்த சராச்சரங்கள் எல்லாமே சராச்சரம், சரா அச்சரம் அப்படின்னா அசையறது அசையாதது எல்லாமே. மரம், செடி, கொடிகள், விலங்குகள், மனிதர்கள் இல்லையா, நம்ம கண்ணுக்கே புலப்படாத கிருமிகள், அது கூட அசைந்துதான் இருக்கும், மூவ் ஆயினே தான் இருக்கும். இப்படி எல்லாமே பகவானுடைய கட்டுப்பாட்டுலதான் இருக்கு இல்லையா. கொரோனா வைரஸ் கூட பகவானுடைய கட்டுப்பாட்டுலதான் இருக்கு. இங்க வந்து அதர்மம் என்பது தழைக்கு ஓங்கும் போது அந்தந்த இதெல்லாம் நம்ம ரூட் காஸ் நாம செய்யக்கூடிய செயல்கள் தான். அதுல இருந்து விளைந்து வந்த பிறகு கண்டிப்பா அதனுடைய அவுட்கம்மை நம்ம அனுபவித்துதான் ஆகணும் இல்லையா. உணவு படைக்கிறோம்னா அந்த உணவு சுவையாக இல்லானாலும் சுவையா இருந்தாலுமே அதை நாம் உட்கொள்ளத்தான் வேண்டும்.
அதே போலதான் நாம செய்யக்கூடிய காரியங்களுடைய பலன்கள் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அதை நாம அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் இல்லையா? அதை நம்ம என்றைக்குமே மாற்றி அமைக்க முடியாது. ஸோ சைனால ஒரு கிருமி வைரஸை வந்து ஆராய்ச்சி பண்ணி இப்படி எல்லா இடத்துலயுமே பரப்பிட்டாங்களே அப்படின்னு நமக்கு இல்லையா? ஸோ இப்போ அங்கேயும் வந்து மோசமான நிலைமை தான் இருக்கும், ஆனா வெளியில தெரியாது இல்லையா? ஸோ பரமபுருஷ பகவானின் பாதுகாப்பை பெற்றவர் பிற எல்லா பாதுகாப்பிலிருந்தும் முழுதும் காக்கப்படுகிறார். ஸோ ஒரு முறை நமக்கு ரெஸ்கியூ வந்து பகவான்கிட்ட வந்துச்சுன்னா எல்லாவற்றிலிருந்தே பகவான் நம்மளை காப்பாற்றுவார். அவர் யாருக்கும் தொண்டு புரியவோ பணியவோ வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட மனிதர் வந்து இன்னொருத்தருக்கு போய் நம்ம தொண்டு செய்யணும்ன்ற அவசியமும் கிடையாது, அவங்களுக்கு போய் தாழ் பணியணும்ன்ற அவசியமே கிடையாது. இது தேவ வழிபாடுக்கு தான் இது சொல்வதே. ஏன்னா தேவ வழிபாடு ஒரு பர்டிகுலர் தேவதை ஒரு பர்டிகுலர் செயலுக்கு தான். இப்ப நம்ம வர்ண தேவனை வணங்கினா மழை கொடுப்பாங்க இல்லையா? வெப்பத்தை வந்து எல்லா இடத்துலயுமே பிரகாசம் வேணும்னு நம்ம சூரிய தேவனுக்கு கொடுக்குறோம், அந்த ஒரு செயல் அவர் தான் செய்வார் இல்லையா? அது மாதிரி ஒரு பர்டிகுலர் தேவதைக்கு மட்டும் கொடுத்தா மட்டும் அந்த செயல் மட்டும் தான் நமக்கு வந்து பிராப்தம் கிடைக்கும், எல்லாமே நமக்கு கிடைக்காது. ஆனா எல்லாமே ஹோல்சேலா கிடைக்கக்கூடியது யார்கிட்ட? பகவான்கிட்ட இல்லையா? அவர்கிட்ட தாழ் பண்ணியிருந்தா இது எல்லாமே அதுல கவர் ஆயிடும். இப்போ நம்ம பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போனா நம்ம தனித்தனியா ஒரு கடையா போய் இறங்க வேண்டியதே இல்லை. இப்ப சரவணா ஸ்டோர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? எக்ஸாம்பிள் ஒரு அடுக்குலயும் ஒன்னொன்னு வச்சிருப்பார். அந்த இடத்துக்கு போனா ஒரு கல்யாணத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் ஒரே இடத்துல நம்ம கொள்முதல் பண்ணின்னு வந்துடலாம். இல்லைன்னா நம்ம ஒரு கடையா போய் ஏறி இறங்கணும். அந்த மாதிரிதான். சோ அவர் யாருக்கும் கீழ்ப்படியாதவர் அல்ல அப்படின்னா அவங்க யாருக்குமே கீழ்ப்படினா அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஆனால் அவருடைய நினைவின் முழு ஆற்றலும் பகவானின் தொண்டுலதான் இருக்கும். இதுதான் அற்புதமான வார்த்தை. அப்படின்னா டிஸ்ரெஸ்பெக்டிங் ஆஃப் தேவதாஸ் கிடையாது. அது அவர்கிட்ட தேவதைகள் கிட்ட போய் நம்ம இது வேணும் அது வேணும் நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. பகவானே எல்லாத்தையுமே கொடுப்பார். ஆனா அவங்களுக்கு நாம கண்டிப்பா நமஸ்காரங்களை கண்டிப்பா செய்யணும். ஏன்னா அவங்கள படைச்சதே பகவான். அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்காம போனா அது மிக மிக தவறு இல்லையா? ஈவன் பக்தி ரசாமிருத சிந்துல கூட வந்து ரூப கோஸ்வாமி அவர்கள் அதை வந்து கண்டிப்பாக வெளிப்படுத்துகிறார். வி ஷுட் நெவர் டிஸ்ரெஸ்பெக்ட் தேவதாஸ். சோ தேவதைகள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல வந்து நமக்கு தேவையான வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது அவங்களுடைய கடமை. அதுதான் அவங்களுடைய கடமையே, அவங்களுடைய தர்மமும் அதுதான். அதற்காக நாம் அவர்களுக்கு கண்டிப்பா நன்றி செலுத்தணும், நமஸ்காரங்கள் செய்யணும். அதை விடுத்துட்டு நமக்கு நம்முடைய தேவைகளுக்காக அவங்களிடத்துல போகவே கூடாது, அது தவறு. சோ நெருப்பு எரிகிறது, கதிரவன் வெப்பம் தருகிறான் என்ன உணர்ச்சிமய கூற்றுக்கள் அல்ல இதெல்லாமே. பகவத பக்தர்கள் கற்பனை செய்து பரமபுருஷ பகவான் என்று ஒருவரை படைத்து அவருக்கு தகுதிகளை தருகின்றன என்று மாயாவாதிகள் நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க இதெல்லாம் தான் வருண பகவான் இதெல்லாம் தான் நம்புறாங்க இல்லையா? சோ இதெல்லாமே அவங்க பாத்துக்கிறாங்க. அதற்கு மேற்பட்டு இவங்களெல்லாம் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய பகவான் ஒரு ரூபமுடையவர் என்பது அவங்க நம்புறது கிடையாது. ஆனால் உண்மையில் அது கற்பனை அல்ல. கடவுள் பெயரில் போலியான ஆற்றல் திணிக்கப்பட்டதே கிடையாது. He is also personified இல்லையா? அவர் பர்சனும் கூட இம்பர்சனும் கூட ரெண்டுமே உண்டு. பீஷாஸ்மாத் பாதக பகவதே பீஷோதேதி குரி சூரியக என்று வேதங்களில் வந்து சொல்லப்படும். பகவானுடைய பயத்தால் தான், அதாவது வாத பகவான் அதாவது வாயு பகவானும் அதே மாதிரி சூரிய பகவானும் வந்து வேலை செய்கின்றனர். பீஷ்மாத் அன்னிஸ் சந்திரஸ் மிருத்யூர் தாவதி பஞ்சம், அதாவது அக்னி இந்திரன் மிருத்யு ஆகிய எல்லாருமே பகவானுடைய வழிகாட்டல் கீழே தான் வந்து செயல்படுகின்றனர். ஈவன் யம தர்மராஜா கூட வந்து அததான் சொல்வார். அஜாமிலனை வந்து அழைச்சிட்டு போக முடியலன்னா யமதூதர்கள் சென்று அவர்கிட்ட நீங்க தானே எல்லாரையுமே வந்து எல்லாருக்குமே தலைவர் நீங்க தானே, சோ நீங்க எல்லாருடைய உயிரையும் எடுக்கக்கூடிய பொறுப்புல இருக்குங்க நீங்க, சோ அப்படி இருக்கும் பொழுது உங்களை மீறி இவங்க எப்படி அவங்க அழைச்சிட்டு போக முடியும் அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு யம தர்மராஜா சொல்வாராம், ஐ எம் ஆல்சோ ஆக்டிங் ஆஸ் பர் ஹிஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்ம அந்த 6th canto படிக்கும்பொழுது கண்டிப்பா இதை பத்தி படிப்போம். சோ அதனால ஆல் தேவதாஸ் வந்து ஆக்டிங் அக்கார்டிங் டு த வில் ஆஃப் த லார்ட். அதனால சோ அவருடைய விருப்பத்திற்கேற்றவாறு தான் அனைத்து செயல்களுமே இந்த இடத்துல செயல்படுகின்றது என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்து தேவ பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த